விரும்புகிறார்கள். சமூக நீதிக்காக போராடி இருக்காங்க. இந்த 2 வருஷத்துல பெண் உரிமைக்காக போராடி இருக்காங்களா? வன்கொடுமைகளுக்கு எதிராக போராடி இருக்கிறாங்களா? தமிழ்நாட்டில் எத்தனை ஆணவ கொலைகள் நடந்திருக்கு? கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்களா? எத்தனை சாதி கொடுமைகள் நடந்திருக்கு? எத்தனை கிராமங்கள் சேரி சூறையாடப்பட்டிருக்கு? அதாவது கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்களா? விஜய் இந்து மதத்தை புண்படுத்திட்டாரு. விஜய சேதுபதி இந்து மதத்தை புண்படுத்திட்டாரு. சூர்யா இந்து மதத்தை புண்படுத்திட்டாரு. சூர்யா பொண்டாட்டி இந்து மதத்தை புண்படுத்திட்டாங்க. வைரமுத்து இந்து மதத்தை புண்படுத்திட்டாரு. சுரேந்திரன் இந்து மதத்தை புண்படுத்திட்டாரு. நெல்லைக்கண்ணன் இந்து மதத்தை புண்படுத்திட்டாரு. திருமாவளவன் இந்து மதத்தை புண்படுத்திட்டாரு. இதுதானே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க 2 வருஷமா. வேற என்ன போராட்டம் நடத்திருக்காங்க? வறுமையை ஒழிக்கிறதுக்கு போராட்டம் நடத்திருக்காங்களா? விவசாயத்துக்கு போராட்டம் நடத்திருக்காங்களா? அல்லது மீத்தேன் எதிர்த்து போராட்டம் நடத்திருக்காங்களா? நீட்டுக்காக போராட்டம் நடத்திருக்காங்களா? அல்லது சமூக நீதிக்காக போராட்டம் நடத்திருக்காங்களா? ஓபிசி மாணவர்களுக்கு 50 விழுக்காடு வேணுங்கிறதுக்காக போய் மோடியை பிரதமரை பார்த்து மனு கொடுத்திருக்காங்களா? இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% கொடுக்கணுங்கிறத பற்றி ஏதாவது மனு கொடுத்திருப்பாங்களா? ஆக்கப்பூர்வமான வேலை என்ன செஞ்சிருக்காங்க? பிள்ளைங்க கையில புத்தகத்துக்கு கொடுத்தாலும் வேலை கொடுக்குறோம், சூழல் கொடுக்குறேன்னு மதவெறியை தானே தூண்டுறாங்க. அப்ப அப்பட்டமான ஒரு மதவெறி அரசியல் செய்யும் போது எப்படி அதை அம்பலப்படுத்தாமல் இருக்க முடியும்?